ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி இன்டர்லாக் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒர்க் வந்து என்னெல்லாம் போச்சு அப்படின்றத பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா இதை பற்றி ஒரு சின்ன ஓவர்வியூ வந்து கொடுக்குறேன். யூஸ்வலாக எல்லோரும் வீடு வந்து செங்கல்ல கட்டுவாங்க, ஆனால் நான் வந்து இன்டர்லாக் பிரிக்ஸில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணேன். பிகாஸ் ஏன்னா நானும் நிறையா வீடியோஸ் பார்த்துட்டு இன்டர்லாக் பிரிக்ஸ் வச்சு கட்டும்போது அது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், கொஞ்சம் நிறையா அதில் அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ மேஜராக இந்த பிரிக்ஸ்க்கு நான் போனதுக்கு காரணம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொன்னதுனால தான். ஸோ ஏன்னா எல்லாருமே வீடு கட்டும்போது அது வந்து ஒரு பட்ஜெட்டில் கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு இன்ஜினியரோ இல்லை எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் யூனிட்டை சேர்ந்தவனும் கிடையாது. நானும் சாமானிய மனுஷன் தான். ஸோ எல்லாருக்கும் இருக்க மாதிரியான ஒரு விருப்பம் இருந்து தான் நானும் இந்த பிரிக்ஸை சூஸ் பண்ணேன். ஆனால் இதில் எக்கச்சக்க சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ இது என்னெல்லாம் சேலஞ்சஸ், இதை தாண்டி நார்மலாக இன்டர்லாக் பிரிக்ஸ்ன்றதை விட்டுருங்க, வீடு கட்டும் போதே பலருக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்படும். எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்றது நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். ஸோ என்னோட வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துட்ருங்க. நான் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், என்னென்ன சேலஞ்சஸ் வந்தது அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை பார்க்குற மூலிமா உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாக்டான டீட்டெயில் தான் கிடைக்கணும்னு கிடையாது, ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி பண்ணணும், இதுக்கு அடுத்து என்ன ஸ்டேஜ் அப்படின்றது. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேஸ்மெண்ட் ஒர்க். இந்த பேஸ்மெண்ட் ஒர்க் வந்து என்ன செஞ்சாங்க, அதை எப்படி முடித்தாங்க, அதுக்கப்புறம் இன்டர்லாக் பிரிக்ஸ் வந்து சூஸ் பண்ணோம், அதை எப்படி நான் சூஸ் பண்ணேன், எங்கே போனேன், அந்த டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சேனலுக்கு புதுசாக வந்திருக்க வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதை நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் படித்து பார்த்துட்டு எனக்கு அதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி கொஞ்சம் வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதோட லிங்க் வந்து கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துட்டு வாங்க. ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும். இப்போ போயிட்டு இருக்க ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் பெல் கான்க்ரீட்க்கு வந்து சென்ட்ரிங் ஒர்க் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த ஒர்க்குக்கு முன்னாடி கீழே வந்துட்டு 1.5 ஜல்லி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சிமெண்ட் ரஃபாக அடித்ததுக்கப்புறம் எர்த்பீம் வந்து கட்டணும். அந்த எர்த்பீமுக்கு சப்போர்ட்டாக கீழே வந்து ஒரு வரி செங்கல் வைப்பாங்க. அந்த ஒரு வரி செங்கல் தான் சும்மா அதை தாங்கி பிடிக்கிற மாதிரி, அந்த லோடு வந்து சும்மா லைட்டாக ஜஸ்ட் வந்து சப்போர்ட் மாதிரி. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அதுக்கு மேலே தான் இந்த கம்பி கட்டுவாங்க. இந்த கம்பி கட்டினதுக்கப்புறம் சைடில் வந்து முட்டுக்காக இந்த சென்ட்ரிங் ஷீட்ஸ்லாம் வச்சு அடைப்பாங்க. இதுக்கப்புறம் இங்கே வந்து முக்கா ஜல்லிலாம் போட்டு சிமெண்ட் கலவைலாம் கலந்து கரெக்டாக வந்துட்டு இதை வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதை ஃபில் பண்ணும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை தான் வந்து பெல்ட் கான்க்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒர்க் தான் வந்து இதுக்கு அடுத்து நடக்க போகுது. இந்த ஒர்க்குக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் வந்து வேலையே நடக்கலை. பிகாஸ் அந்த செங்கல் பிரச்சனை போயிட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த செங்கல் பிரச்சனைனால ஒரு வாரம் சுத்தமாக வேலை நடக்கலை. அந்த செங்கலை மாற்ற சொல்லி அது பெரிய ஒரு கான்வர்சேஷன் போய் அதுக்கப்புறம் நம்ம எப்படிலாம் மாற்றணும், இதுக்கப்புறம் வேறு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக பேசி அதை முடித்து ஒரு டெசிஷனுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஒர்க் வந்து ரெஸ்யூம் பண்ணாங்க. இந்த பேஸ்மெண்ட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 5 feet வந்து ஹைட் வந்து நாங்கள் வந்து ஏற்ற போகிறோம். நீங்கள் ரோடை பார்த்திங்கன்னா தெரியும், ரோடை விட நாங்கள் கட்டுற இடம் வந்து ரொம்ப கீழே இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு 5 feet வந்து ஏற்றதுக்கு டிசைட் பண்ணோம். ஸோ இந்த 5 feetன்றது ரொம்பவே அதிகம் தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை, அப்படி தான் கட்டி ஆகணும். ஸோ இதில் வந்து 2 அடிக்கு வந்துட்டு அந்த கான்க்ரீட் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 2 அடிக்கு செங்கல் வச்சு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு அடிக்கு வந்து மறுபடியும் ஒரு பெல்ட் போடுவாங்க. ஸோ இதை தான் வந்து பெல்ட் கான்க்ரீட் பேஸ்மெண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கருணக்கல் வச்சு வந்துட்டு பேஸ்மெண்ட் வந்து கட்டுவாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு டைம் கன்சூமிங் ப்ராசஸ். ஒரு டவுட் இருக்கலாம், அதுதான் ஸ்ட்ராங், இது ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைக்கவே வேண்டாம். இதுவும் ஒரு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு மெத்தட் தான். ஏன்னா கீழே வந்து பில்லர் எழுப்பி கொண்டு வந்திருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இந்த செங்கலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுனால எனக்கு வந்து இன்டர்லாக் பிரிக்கில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துடுமோ அப்படின்ட்டு ரொம்பவே டவுட் இருந்தது, பயம் இருந்தது. அதனால் வந்துட்டு பேசி இன்டர்லாக் பிரிக்ஸை வந்து சூஸ் பண்ணும்போது நானும் சைட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிரிக்ஸ் பார்க்க வந்து கேரளா போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மெட்டீரியல்ஸ் வந்து இந்த சென்ட்ரிங் ஒர்க்கு அந்த முட்டு கொடுக்கறதுக்காக ஏற்கனவே வந்து பலகை மரக்கட்டைகள்லாம் இங்கே கிடக்கு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஸோ இதுதான் அந்த மேனுஃபேக்சரிங் சைட், பிரிக் மேனுஃபேக்சரிங் சைட்டுக்கு வந்து நான் போயிருந்தேன். அந்த பிரிக்ஸ் வந்து எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நான் பார்த்தேன். ஸ்ட்ரென்த்லாம் நல்லா இருக்கா அப்படின்றதையும் நேரடியாகவே நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஒரு வேரியேஷன் இருந்துச்சு. நீங்கள் பின்னாடி பார்க்குற அந்த செவுத்தோட கலருக்கும் இந்த பிரிக்கோட கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அதனால் என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சி அவங்கக்கிட்ட இருந்து ஒரு பிரிக்கை நான் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நான் வந்து செக் பண்ணேன். உண்மையாலுமே இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கா, தண்ணியெல்லாம் அப்சார்ப் பண்ணுதா அப்படின்றதெல்லாம் நல்லாவே எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த பிரிக்கை வந்து ஓகே பண்ணோம். ஸோ இதுதான் அந்த மேனுஃபேக்சரிங் சைட். நான் கேரளாவுக்கு பிரிக் பார்க்க போன அந்த டைமில் இங்கே ஊரில் வந்து பேஸ்மெண்ட் ஒர்க் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், கீழே வந்து கான்க்ரீட் ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதுக்கு மேலே வந்து செங்கல் வச்சு கட்டி அதுக்கு மேலே கம்ப்ளீட் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு அந்த சின்ன மறுபடியும் பெல்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட பேஸ்மெண்ட் ஒர்க். 5 ஃபீட்க்கு வந்து இது வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து பில்லர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறதே கிடையாது. இந்த இன்டர்லாக் பிரிக்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதோட இன்னொரு அட்வான்டேஜ் இதுதான். வீடு வந்து நமக்கு வந்து பில்லர் தேவை கிடையாது, பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்தால் போதும். இந்த கைண்ட் ஆஃப் அந்த பேஸ்மெண்ட் வந்து லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பில்லர் வச்சு நம்ம வீடு கட்டலாம். அப்படி கட்டினோன்னா அது இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த மாதிரி பில்லர் வச்சு கட்டுறது வந்துட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பில்லர் வச்சு கட்டும்போது இன்னுமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல வந்து காஸ்ட் கட்டிங் பண்ணணும். இதனால் எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் எந்த சந்தேகமும் பட வேணாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்ட் ஒர்க்கை அந்த நடுவில் வந்து எம்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து மணல் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 லாரி மண் வந்து அடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். மண்ணை வந்து இறக்கி அடித்து அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி அதை நல்லா திம்ஸுக்கட்டை வச்சு குத்துவாங்க. நல்லா குத்துன்னு குத்தி இந்த ஸ்டேஜுக்கு வரணும். இதுக்கப்புறம் இது வந்து நல்லா இறுக்கமாக வந்து பிடிக்கணும், லைட்டாலாம் இருக்கக்கூடாது. பிகாஸ் ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மேலே தான் நம்மளோட ஃபுல் ஸ்ட்ரக்சரே இருக்க போகுது. அதனால் வந்து இந்த மண்ணை வந்து நல்லா இறுகணும். இந்த மாதிரி இதோட இன்னொரு சைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொலன்னு இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கொலன்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மண்ணை போட்டு அதை இறுக வச்சு அதுக்கப்புறம் தான் இதுக்கு மேலே வந்து 1.5 ஜல்லி போடுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் இதுக்கப்புறம் தான் நடக்கும். இந்த பேஸ்மெண்ட் ஒர்க்கோட வேலை இதுதான். இதுக்கு மேலே பில்லர் எதுவுமே வராது. ஸோ இதுதான் இங்கே பார்த்துருக்கீங்கன்னா வீட்டோட அந்த ரூம் பார்ட்டிஷன்ஸ். இப்போ நம்ம பார்க்குறதுக்கு வந்து ஒரு சின்ன ரூம்ஸ் மாதிரி தெரியும், ஆனால் அப்படி கிடையாது, நல்லாவே இருக்கும். இந்த ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் வந்து திண்டுக்கல்லுக்கும் கோயம்புத்தூருக்கும் மறுபடியும் இந்த பிரிக்ஸ் பார்க்குறதுக்கு கேரளாவுக்கும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு எக்கச்சக்க ட்ராவல் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு ட்ராவல் ஸ்ட்ரெஸ்ஸே இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். சும்மாவா சொல்லியிருக்காங்க வீடு கட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பழமொழியோட அர்த்தம் வந்துட்டு எனக்கு வந்து இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்லேயே வந்துட்டு எனக்கு வந்து புரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பிரிக்ஸ் வந்து நீங்கள் இறக்குனதை பார்க்கலாம். அந்த ஸ்டார்டிங் இன்டர்லாக் பிரிக்ஸ் வச்சு எப்படி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இதை தாண்டி வேறு வீடு கட்டுறது மட்டும் தான் கிடையாது, வேறு நிறையா இன்ஃபர்மேஷன், என்ன இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சாலும் அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்டில் தென் பை ஃப்ரம் ராஜேஷ். தேங்க்யூ.